வெல்கம் டு லிட்டில் கிச்சன். நான் எதுக்காக இங்கே நின்றுட்டுருக்கேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி நம்ம தூதுவளை ரசம் தான் செய்ய போகிறோம். எங்கள் வீட்டிலே தூதுவளை இருக்குது, அதனால நாங்கள் கட் பண்ணி நம்ம தூதுவளை ரசம் செய்ய போகிறோம். இப்போ நம்ம தூதுவளையை கட் பண்ணிக்கலாம். நிறைய முள் இருக்கும், நீங்கள் செய்யும் போது பார்த்து செய்யுங்க. சிசரை வச்சு கட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா நம்ம கையிலே முள் குத்திடும். மாடியிலேருந்து எடுத்துகிட்டு அந்த தூதுவளையை நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கோம். இப்போ நம்ம கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தூதுவளையை போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். நான் எண்ணெய் போட்டு வதக்கியிருக்கேன். நீங்கள் நெய் கூட போட்டு வதக்கி பார்க்கலாம், நல்லா சூப்பராக இருக்கும். கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த டைமில் நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். இந்த தூதுவளை ஆறட்டும். இப்போ கடாய் சூடாக தான் இருக்குது. இப்போ நம்ம ரசத்துக்கு தாளிச்சுக்கலாம் வாங்க. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கடுகு போடலாம். நம்ம வெந்தயத்தை போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஜீரகத்தை போட்டுக்கலாம். இப்போ நம்ம பெருங்காயம் தூள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதை நம்ம தாளித்து ஒரு சைடு எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி புளியை நம்ம ஊற வச்சுக்கலாம். அந்த தூதுவளை இலையை நம்ம போட்டு நல்லா நசுக்கிக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம். இப்போ நம்ம கொஞ்சம் மிளகு போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரே ஒரு பூண்டு போட்டு நசுக்கிக்கலாம். தக்காளி 2 பீஸ் போட்டுக்கோங்க, நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு 2 பீஸ். இப்போ நம்ம புளியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இதில் ஒரு 2 தக்காளி போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதிலே நாங்கள் நசுக்கியிருக்கோம் பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ரசம். இப்போ நம்ம இதில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ரசத்தை ஊற்றிக்கலாம். நம்ம தாளித்து வச்சுருக்கிறத நம்ம இதிலே கொட்டிக்கலாம். நம்ம தாளித்து வச்சதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரசத்தில் ஒரே ஒரு கொதி கொதிச்சோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆக்சுவலாக இந்த ரசமே க்ரீன் கலரில் தான் இருக்கும். ஏன்னா தூதுவளை க்ரீன் கலரில் இருக்கிறதுனால ரசமும் க்ரீன் கலரில் தான் இருக்கும். நல்லா சூப்பராக கொதிக்குது, நல்லா ஸ்மெல்லாக இருக்குது. இப்போ நம்ம இறக்கி வச்சுக்கலாம். ரெடி. எங்கள் அம்மா வீக்லி ஒன்ஸ் செஞ்சு தருவாங்க. எங்களுக்கு ரொம்ப சளியே பிடிக்காது, ஆஃப் கோல்டு எதுவுமே வராது. ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எனக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய்.